ராகு 10ஆம் இடத்துல இருந்தனாக்க அது கேந்திரஸ்தானம் சொல்லுவோம். 1, 4, 7 10ஆம் இடத்துல கேந்திரங்கள்லயோ இல்ல கோணங்கள்லயோ ராகு இருக்கும்போது ராகு கண்டிப்பா நம்மளுக்கு பிளஸ் தான் பண்ணுவேன். ஓகே. சோ அதனால நம்ம ஜாஸ்தி டிராவல் பண்றதுக்கு டிராவல்னா எந்த மாதிரி கேட்டா ஜாஸ்தி ரிலீஜியஸ் பகவானுடைய ஸ்தலங்களுக்கு போகிறதுக்கு நமக்கு ரொம்ப பிடிச்ச நிறைய டிராவல் நம்ம வந்து கஷேத்திராடங்களுக்கு போவோம். அது மட்டும் இல்லாமல் நம்மள நாமளே தேடாம நமக்கு மதிப்பு மரியாதை நம்மளுடைய செயல்களின் வந்து செயல்பாடுகளை வந்து பாராட்டுறது இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய நம்மள வந்து ஒரு பப்ளிக் ஃபிகர் மாதிரி ஆக்குறது அது மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து எந்த காரியம் ஈஸியா நமக்கு சக்சஸ்ஃபுல்லா கிடைக்கிறதோ அது நமக்கு பிடிக்காது. நம்ம போராடி நம்மளுடைய சொந்த மூளையினால நம்ம ஜெயிச்சு சக்சஸ் பண்ணி கொண்டு வர்றதுக்கு பத்தியெல்லாம் அதுலதான் நமக்கு வந்து இந்த 10th ஹவுஸ்ல ராகு இருந்ததுன்னா அப்படிதான் நமக்கு சக்சஸ் கிடைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நம்ம வந்து ரொம்பவும் வயசு வேற நேர்மையா இருக்கிறது, நல்ல பணக்காசோட இருக்கிறது, மதிப்போட இருக்கிறது, இதுதான் ரொம்ப பெரிய பிளெஸிங் இடத்துல இருக்கிறது. அட் த சேம் டைம் நமக்கு அப்பாவோடையோ இல்ல குடும்பங்களோடையோ கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். 10ஆம் இடத்துல நாகம் 10ஆம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம், நமக்கு குழந்தை பிறக்கிறது. சோ அதனால புள்ள குழந்தைகள் பிறக்கிறதுல கொஞ்சம் கஷ்டம்.